ஹாய் கைஸ், இன்றைக்கி போச் வாஷிங் மிஷின் இதில் என்ன பிரச்சனைனா E36 எரர் காட்டுது. அதுக்குள்ள என்னென்னா நம்ம ஸ்பின் எதுவும் போட்டாலும் அதுக்கு ஒரு எண்டே இல்லாமல் திரும்ப ரிட்டன் வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்பின்னும் ஹை ஸ்பீடில் ஓட மாட்டேங்குது. அதுக்கு தண்ணியும் ட்ரெயின் ஆக மாட்டேங்குது. தண்ணி வாஷிங் மிஷின்லேருந்து ட்ரெயின் ஆனால் தான் ஸ்பின் நல்லா ஸ்பீடாக ஓடும். பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இதில் E36 எரர் என்னென்னு பிரச்சனைன்னு பார்த்தா ட்ரெயின் பம்ப் வந்து நாட் ஒர்க்கிங், ட்ரெயின் பம்ப் பிளாக்காக இருக்குது, நாட் ஒர்க்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம தண்ணியெல்லாம் அந்த ஓஸ் மூலமாக வெளியேற்றிட்டு ட்ரெயின் பம்பை போய் செக் பண்ணால் கரெக்டாக ஒரு 2 rupees காயின் வந்து அந்த ட்ரெயின் பம்பை சுற்ற விடாமல் பிளாக் பண்ணி நிற்கிது. அதுதான் நமக்கு இஷ்யூவாக இருந்துச்சு. அதோட ட்ரெயின் பம்பில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நம்ம எடுத்த பிறகு கடைசியாக பார்த்தா எண்டுன்னு காமிச்சு கடைசியாக எண்டுன்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி அது வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. எண்டுன்னு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அதோட ட்ரெயின் பம்பில் உள்ள அந்த காயினெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ண பிறகு எண்டுன்னு நமக்கு காட்டி ஸ்டாப் ஆகி ஆஃப் ஆயிடுச்சு. E36 எரர், ட்ரெயின் பம்ப் பிளாக் ஆர் ட்ரெயின் பம்ப் நாட் ஒர்க்கிங். நமக்கு வந்து பிளாக்ல இருந்தது. பிளாக்கை சரி பண்ணியாச்சு. ப்ராப்ளம் சால்வ்.